மூச்சு விடவே சிரமப்படுறாங்க, ஆஸ்துமா இருக்கு, வீசிங் சவுண்ட் வருது அப்படின்னா கற்பூராதி தைலம் சொல்லி சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். அது வந்து தேங்காய் எண்ணெய், ஓமம், கற்பூரம் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஆயில் தான். ஃப்ரண்ட் செஸ்ட் ரீஜன்லையும் பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ல எல்லாத்தையுமே வந்து அப்ளை பண்ணிட்டு வர ஒத்தரம் கொடுக்கணும். வர துணியில ஒரு இரும்பு சட்டி நல்லா காய வச்சுட்டு அந்த துணியை வந்து சூடேற்றி நம்ம ஃபர்ஸ்ட் கையில வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு பகுதியிலையும் பின்னாடி வைக்கும் போது உள்ள ஏதாவது நீர் கோத்து இருந்தாலும் சரி, கபம் வந்து சீக்கிரம் மருந்து அது வந்து கிளென்ஸ் அவுட் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது இல்லாம அவங்க பஃப் யூஸ் பண்றதுக்கு பதிலாக ஓமம், பச்சை கற்பூரம், மிளகு, மஞ்சள் இது எல்லாத்தையுமே வந்து பொடிச்சு ஒரு துணியில வந்து பொட்டன மாதிரி கட்டி அடிக்கடி இன்ஹேல் பண்ணிக்கலாம். நசிய தைலமாக சித்த மருத்துவத்துல பீனிச தைலம், ஆயுர்வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா அணு தைலம் அப்படிங்கிறதையும் வந்து மூக்குல ஒரு 5 to 10 துளி விதத்துல டெய்லி ரெகுலர் பேசிஸ்ல அவங்களுக்கு வந்து காலை நைட் 2 வேளையுமே வந்து மூக்குல வந்து விடலாம். உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் போது ஒரு அடிஷ்னலா நமக்கு ஃபார்ம் ஆகிறது தான் இந்த மூக்குல வந்து சத வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய பாலிப். ஸோ அது வந்து ஈஸியா கரையணும் அப்படின்னா அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.